வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சிக்கன் கிரேவி. அதுக்கு இன்றைக்கி நாங்கள் எடுத்துருக்கிறது ஒரு 1/2 கிலோ சிக்கன். இதில் உப்பு மஞ்சத்தூள் கலந்து வச்சுருக்கோம். இப்போது இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னங்கிறத பார்த்துடலாம் வாங்க. 1/2 மூடிக்கும் குறைவான தேங்காய் துருவல், 8 to 9 நம்பர் வரமிளகா, ஒரு 3/4 ஸ்பூன் தனியா, கல்பாசி ஒரு 4, தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு 1/2 ஸ்பூனுக்கும் குறைவாக சோம்பு, அதே அளவில் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, அப்புறம் கரம் மசாலா, பட்டை, லவங்கம், சோம்பு, ஸ்டார், பிரிஞ்சி இலை எல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்ஸி ஜாரில். மேலும் 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிறிதளவு மல்லிப்பொடி ஒரு 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, 1/4 ஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், ஒரு பட்டை. இதெல்லாம் தாளிப்புகளுக்கு தேவையான பொருள். இதோட கொத்தமல்லி இலை. ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறோம். இப்போது எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். அதோட 1/4 டீஸ்பூன் ஜீரகம், மிளகு 1/2 டீஸ்பூன், முழு கரம் மசாலா, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், லவங்கம், ஸ்டாரு, ஒரு பட்டை, இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம். வரமிளகா 9 வரமிளகா, அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கல்பாசி ஒரு 4 பீஸ் போட்டுக்கிறோம். முழு தனியா ஒரு 3/4 ஸ்பூன். இந்த கடற்பாசி செட்டிநாடு சிக்கன் கிரேவிக்கு ரொம்பவும் சுவையை கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் கட்டாயமாக அதை சேர்த்துக்கணும். அதோட ஏற்கனவே ஒரு 1/2 தேங்காய் துருவல், 1/2 மூடி தேங்காய்க்கு கொஞ்சம் குறைவான அளவில் துருகி வச்சுருக்கிற தேங்காயை இதோடு சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி நம்ம இந்த மசாலா அரைக்க வேண்டிய பேஸ்ட்டுக்கு தேவையான பொருட்களை அரைக்கும்போது இந்த ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும் அரைச்சி. தாளிப்புக்கு தேவையான திங்ஸை ரெடி பண்ணிடலாம். ஒரு ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இது எண்ணெய் சூடானாலும் ஏற்கனவே 1/2 ஸ்பூன் சோம்பில் 1/4 ஸ்பூன் நம்ம ஃபைன் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காகவும், இது தாளிப்புக்கு ஒரு 1/4 ஸ்பூன், மொத்தம் 1/2 ஸ்பூன் இருந்தால் போதும். சோம்பு தாளிக்கிறதுக்கு இப்போ 1/4 ஸ்பூன் போட்டிருக்கோம். ஏலக்காய், லவங்கம், பட்டை, இஞ்சி இலை, கரம் மசாலா, இந்த ஐட்டங்கள் போட்டுருக்கோம். இப்போ நறுக்கி வச்ச 2 பெரிய இதோட போட்டுக்கலாம்.
இது நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கறிவேப்பிலை போடுறோமோ அது நல்லா மணமாகும், நல்ல சுவையும் கொடுக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இது ஒரு 1.5 ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். இன்னும் 1/2 கிலோ தான், அதனால் நான் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சில பேர் போட்டதுமே தக்காளி போட்டுடுறாங்க, அந்த மாதிரி போட வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா மணம் விடலாம். அப்போ தான் இஞ்சி பூண்டுடைய மணமே மாறணும். அதுக்கப்புறம் தான் தக்காளியை ஆட் பண்ணணும். இப்போ இதோட தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் போட்டுக்கிறேன். தக்காளி சீக்கிரம் உங்களுக்கு வதங்கி கிடைக்கும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன், தனியா பவுடர் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டுக்காக இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கோம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்து விரைவி வச்சுருக்கிற இந்த 1/2 கிலோ சிக்கனை இதோட போட்டுக்கலாம். கிரேவியோட இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதில் தண்ணி எதுவும் இப்போதைக்கு இது விட வேண்டாம். லைட்டாக கொத்தமல்லி தலையை தூவிடலாம். இது சிக்கன் ஆல்ரெடி நமக்கு அதுவே கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதனால் நம்ம இப்போதைக்கு எதுவும் தண்ணி கலக்க வேண்டியதில்லை. இதை இந்த மசாலாவை கிண்டி விட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருச்சு, அதுவே தண்ணி விட்டுருச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம அதோட சேர்த்துடலாம். இதனால தான் நம்ம தண்ணி ஆரம்பத்தில் ஊற்ற வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். சிக்கனில் அதுவே தண்ணி விடும்போது போதுமான அளவு இருக்கும். நம்ம கிரேவி தான் வைக்க போகிறோம். பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு பதம் இருக்கிற அளவுக்கு அரைச்சிட்டு இந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம சிக்கனோட கலந்துடலாம். இதுக்கும் அதிகமான தண்ணி ஊற்ற தேவையில்லை. கிரேவிங்கிறதுனால ஒரு டம்ளர் தண்ணி தான் நான் எடுக்கிறேன். கிரேவி 1 டம்ளர் தண்ணி தான் நான் சேர்க்குறேன். இப்போ இந்த கிரேவியில் அப்படியே வேகட்டும், மூடி வச்சிடலாம். நம்ம வேறு தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த தண்ணியிலேயே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். மூடி வச்சிருக்கோம். நிமிஷம் ஆயிடுச்சு. நல்ல மனம், சிக்கன் கிரேவி ரெடி. ஸோ கொத்தமல்லி தழையை தூவி வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு தேவையான கொத்தமல்லி தலையெல்லாம் தூவி பரிமாறிடலாம். இது ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்களுக்கு நல்ல காரசாரமான ஒரு செட்டிநாடு சிக்கன் கிரேவி சாப்பிட்ணுன்னா இந்த ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.